கொள்கையாலே நூலடைந்த கொள்கையாலே முன்னடியே கூடுதற்கே நூலடைந்த கொள்கையாலே கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க மாலடைந்த நால்வர் கேட்க மாலடைந்த நால்வர் கேட்க மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல் அரந்தை மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல் அரதை தியாலடைந்த நிழல் மேவியாலடைந்த நிழல் மேவியாலடைந்த நீழல் மேவியாலடைந்த நீழல் மேவி அருமரை சொன்னதென்னே சேலடைந்த தண்கழனி சேரடைந்த தண்கழனி சேரடைந்த தண்கழனி சேரடைந்த தண்கழனி சேகலு சேலடைந்த தண்கழனி சேகலு மேயவனே நூலடைந்த கொள்கையாலே அறியானை அந்தணர்த்தம் சிந்தையானை அறியானை அந்தணர்த்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை
தேவர்கள் தங்கோனை தேவர்கள் தங்கோனை மற்றை கரியானை நன்முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியோரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே Friends, I am extremely thankful to Ramakrishnan for giving me this opportunity to present some ideas about the origin of music in Natya Sastra Bharata. No, I belong to a small village on the banks of River Kaveri, and I used to swim in the river very well, and so I was very comfortable there. But when I came here, and when I saw this ocean, I went into it and I was rolled in no time by the waves, and it took some time for me to realize that this is a different area. Like that, I know a little bit of history and art history, not much of music. Music is an ocean, and such a great ocean that I don't think I can do justice, nor I am a musicologist or not. I know anything about music. But sometime back, one great scholar, V.I. Subramanian, he wanted me to write something on this Silapadikaram. He said, you must write something on Silapadikaram. Unfortunately, he is no more. He was the first Vice Chancellor of the Tamil University at Tanjore, an excellent, wonderful man. And from that time onwards, I started studying Silapadikaram. I am very excited by reading every line of Silapadikaram. It's absolutely a perfect work. And that led me also to the study of Tolkapiyam, which is one of the earliest Tamil grammar that survives today. And I was struck by the parallel ideas between Tolkapiyam and Silapadikaram. And it looked as though Tolkapiyam was the Lakshana Grantha, and Silapadikaram is an illustration of the whole thing what has been said by Tolkapiyam. And so it is a Lakshya Grantha. So it is a Ilakyam and this is a Ilakanam. But then, and now, that led me to Natya Sastra. And I'm going to say we have great scholars. One who is an excellent musician. Excellent musician. You know, his bhava is something fantastic. And he is equally a beautiful scholar and outstanding singer, Mr. Vaidyalingan, who is an outstanding scholar both in Sanskrit and also in Tamil. And he has studied Bharatanatyashastra also, and excellent in Tolkapiyam and Silapadikaram. Silapadikaram, he says, he is the master today, the whole of Tamil knowledge. A wonderful, wonderful scholar, outstanding. And both of them very kindly agreed to come to my rescue so that I can ask them to illustrate some of the ideas. Almost we agree, myself and Mr. Vaidyalingan,
But there are also some areas of difference. That's small there. And we are, we travelers together. And so there is no problem with him. That. So what I am going to say, I want you to kindly note that it's not necessary that you should all accept what I say. You can throw them as purva paksha, but it will be very difficult to throw it out. I say that Tolkapyam is, that is the ilakanam, that the earliest grammar in Tamil, is virtually a translation of Natya Sastra. It is virtually a translation of Natya Sastra. Maipadiyal Chatter. Many people have said it is a very known, no? Maipadiyal Chatter. Maipadiyal Chapter. Well, now, why I say that is, if it is necessary that we have to study more, but I have taken chapter after chapter of Natya Sastra, of what is available, leave out this Yeritu and Purushwal. But every other chapter, Aham, Puram, Purul, and then Meipatiyal and Omaiyal, Garpiyal, Kalaviyal, all these are all parts of Tulgapyam. You take that and you take Tulgapyam. This is exactly the same. Exactly, almost the same. So it occurred to me that the entire Tamil literature, which is now called Aham and Puram, Aham and Puram, they are, in Bharata's Natya Sastra, we have two main divisions of dance. One is what you call the Sukumara dance. Sukumara dance is one, and Avidha is another. Sukumara dance is what you call Sringara, for which Brahma created the Apsaras. Because Brahma, Bharata asked, you give me someone who can do the Sukumara, Lasya type of dance, not Tandava. And so he created. And that is meant for Sringara Rasa, the whole. Sringara type of dance, and the other one is for Puram, Dharma, Artha, Kama, and Kama. They don't speak of something very interesting. Both Bharata's Natya Sastra and Tulgapyam do not speak at all of moksha. They don't speak. Tulgapyam doesn't speak of moksha. So, okay. Now, this Aham and Puram division, I think it is from Bharata's Natya Sastra of last year Sringara dance, because Aham is only for Sringara. And Puram is all for other three, what you call, Dharma, Artha, these two, and Moksha must come automatically by that. That is how it is. So I think the Aham and Puram song, they are not mere poetry, but they are actually songs which were originally sung. And they were either sung by Banas in the court, Banas and Birali. Birali is a dancer. Bana is a singer. And so either danced in the court, royal court, or they were sung in the royal court. There are other reasons why I believe it, but this has to be elaborated at some other place. So that has led me to a total comparison between Bharata's Natya Sastra, and there are many places I had
doubt, Mr. Vaidyalingam was able to help me. And it's one interesting minute before I start. In the Chilapadigaram, when Kovalan left to Madhavi, Madhavi started singing. Ilango article says, she started singing Madhura Geetam. This particular word is used. Madhura Geetam Padinal Mayangi. So it's Madhura Geetam, which goes back to the time of Chilapadi Aram time. I don't think it appears. Madhura doesn't appear. Next day after separation. Next day after separation. Madhura doesn't appear in Chilapadi. Madhura Geetam. Madhura Geetam. Madhura Geetam, yes. So that's very interesting for Mr. Ramakrishna to note that it occurs there. Now, here, I am going to concentrate only on two points, and they will help me in understanding the thing. Number one is, we have got these earlier Samagana, which is the origin of Indian music, everybody says, and it may be about 3,500 or 4,000 years old, but we have only some part of it, tradition still maintained. We don't know whether we have all the tradition of the Samagana now, only some part of it is known. Then what happened to Indian music? We don't have any evidence. That this classical music was classified actually as Bharata has done in his Natya Sastra. So I think it is the earliest available codified treatise on music which is available now is that of Bharata's Natya Sastra. And so he talks of two types of thing that Mr. Vaidyalingam will explain shortly. One is Vrittam and the other one is called Geetam. Vrittam is poetry, simple poetry, and Geetam is that which is converted into music and also dance. So, can you explain the difference between Vrittam and... Let me switch over to Tamil. Ah, yes. Let me please switch over to Tamil. Let me talk to you. Tamil, let me talk to you. Kindly, hello. That's quite convenient for me. என்ன இது இங்கிலீஷில் சொல்கிறது முடியாதுன்னு நினைக்கிறேன். விருத்தம் பாடுவது. இப்போ நான் முதல்ல பாடினது விருத்தம். எல்லோரும் தெரிஞ்சது தான், இது ஒன்றும் புதுசாக நான் ஒன்றும் சொல்லவில்ல. இங்கே நிறைய பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க முன்னால், இப்போ பயமாக இருக்குது சொல்கிறதுக்கு. லயம் பண்ணுற பொழுது அந்த விரலுக்கு இன்ன எழுத்து தான் வரணும்னு சட்டத்திட்டம் இருக்கு இல்லையா? வாத பி கணபதி பஜே கம் வாத பி கணபதி பகணன்னா இங்கே வரணும்னு அர்த்தம். பத்தியம்னா அந்த இடத்துல தான் வரணும், நீ என்ன சங்கதி போட்டாலும். ஆனால் விருத்தம் பாடுற பொழுது அந்த இன்ன எழுத்து இன்ன விரல்ல தான் வரணும்னு கட்டுப்பாடு கிடையாது. அதுதான் டிஃப்ரென்ஸு. எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோவானும் முதல்ல பாடிட்டு அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் எங்கே வேணாலும் நட்டலாம் கோனும் எங்கே வேணாலும் போகலாம் இல்லையா? அதுக்கு விரல் கணக்கெல்லாம் கிடையாது, ஏன்னா அதுக்குள்ளே ஆகப்படலை. அது நீங்கள் அந்த விருத்தம் ஒரு தேவாரம் பண்ணுங்க.
இந்த கூட்டணி நேற்றுக்கு மாலை 4 மணிக்கு மேல தான் தீர்மானாச்சு. வம்பே அதான் எதையாவது முதல்ல சொல்லியிருந்தார் அளவுனா பாட்டு தயார் பண்ணிட்டு வந்திருப்போம். ஞாபகம் வர மாட்டேங்கிறது. அவசரத்தில் அண்டாவில் கை நுழையாதும்மா. ஞான அளவு வேற எந்த பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு அதே தாள தெரியும். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இரும் கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனடை, முழு மணி தரளங்கள் மண் காவிரி மண் காவிரி சூழ்திருவலஞ்சுடிவாணனை வாயாரப்பன்னிகாதரித்து எத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே ஏ. ஞானசம்பந்தருடைய தேவாரம். அவர் வந்து லயமாக அப்படி இல்லை இதில், ஆனால் சில ஓதுவா மூர்த்திகள் விருத்தமாகவும் பாடுவார்கள். அப்புறம் அதையே லயமாக அது வந்து பண் நட்டாராகம் இந்த காலத்தில் பந்துவராளி அதை பாட்டாக பாடுகிற போது என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வைகத்து என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வைகத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை, முன்னோ நீ புரி நல்வினை பயனிடை, முழு மணி தரணங்கள் மந்து காவிரி சூதிருவலஞ்சூழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இங்கே இந்த விருத்தம்ங்கிறதுக்கு தாளக்கட்டு இல்லைன்னு சொல்கிறார். தாளம் கிடையாது இதுக்கு. கீதத்துக்கு ஸ்வர தாள பதம், ஸ்வரம் தாளம் பதம் அது ஆச்சரியமாக இருக்கக்கூடியது. அதுக்கு கீதம்னு சொல்கிறாரு, காந்தர்வம்னு சொல்கிறார். நாட்டிய சாஸ்திரத்தில் பரதர் வந்து காந்தர்வம்னு சொல்கிறார். இந்த வேர்டை ராஜராஜ சோழன் தன்னோட கோயிலில் அவளுக்கு அப்பாயின்ட் பண்ணும்போது இசை கலைஞர்களை அப்பாயின்ட் பண்ணும்போது காந்தர்விகள்ங்கிற பேரை யூஸ் படுத்துகிறான். அதாவது பாடக்கூடியவர்கள். அவங்க வெறும் பாடுறது மாத்திரம் இல்லை, மற்ற ஆத்வாத்தியங்களும் உண்டு. அந்த வீணை அப்புறம் அதுகள் எல்லாமே உண்டு. வாத்தியங்களோடு சேர்ந்து தாளத்தோடு கூட பாடுறத வந்து காந்தர்வம் கீதம் அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போது அதுக்கு முதல் முதல்ல இந்த ஷட்ஜ ரிஷப காந்தாரன்னு சொல்கிறாள் அது வந்து முதல் முதல்ல இங்கே தான் இருக்குது பரதாஸ் நாட்டிய சாஸ்திரத்தில் வேதத்தில் இருக்கணுமோ எனக்கு தெரியாது ஐ டோன்ட் நோ ஐ எம் நாட் அ குட் காம்படன்ட் ஸ்காலர் டு சே அபவுட் தட் மேபி ஐ வில் செக் இட் அப் பட் ஷட்ஜ ரிஷப காந்தாரான்னு சொல்கிறது வந்து ஆக்சுவலி இட் இஸ் ஒன்லி மென்ட் ஃபார் த மீட்டரை ஃபில்லப் பண்ணுறதுக்காக சாரி க ம ப தாங்கிறத எந்த இடத்துல வந்தாலும் அந்த போயட்ரிக்கு கனெக்டடாக வரும்போது யூஸ் படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ஷட்ஜம் ரிஷபம் காந்தாரம்னு சொல்கிறாரு வந்து ரிஷபத்துக்கும் ரீக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை இது முதல் முதல்ல எழுத்து மாத்திரம் எடுத்துக்கணும் சா மாத்திரம் எடுத்துக்கணும் பாக்கியை எடுத்துக்கணும் எங்கள் மாதிரி இருக்கிற வாழ்க்கை மியூசிஷியன்ஸுக்கு இது தெரியும் ஷட்ஜம்னு சொன்னாக்கா சா தான் ரிஷபம்னா ரீ தான் கானாக்கா காந்தாரம் அந்த மாதிரி சொல்கிறார் இந்த ஷட்ஜ ரிஷப காந்தாரத்தை சொல்கிறபோது வந்து வாதி அப்புறம் சம்வாதி விவாதி விவாதி அப்புறம் அணுவாதின்னு சொல்கிறார் இந்த வேர்ட்ஸ் இன்னும் யூஸ் படுத்துகிறா பட் இட் இஸ் ஃபவுண்ட் இன் பரதாஸ் நாட்டிய சாஸ்திரா தட்ஸ் மை மெயின் பாயிண்ட் தட் நியர்லி 2000 இயர்ஸாக அந்த சேம் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் ஆர் பீயிங் யூஸ்ட் இன் தட் இது தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தட் எங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே வந்து இந்த மேடையை அலங்கரிக்கு வந்திருக்கிறவர்கள் டாக்டர் அபிராம சுந்தரி அவர்கள் இசைத்துறையில் ப்ரொஃபஸராக இருக்கிறார்கள் அவர்கள் வந்திருக்கிறார்கள் கொஞ்சம் எங்கள் லெக்டமில் கொஞ்சம் உதவிக்கு அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் இந்த வாதி சம்பாதிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் அதாவது இன்டர்வெல்ஸ் இடைவெளி ஒரு ஸ்வரத்தை நம்ம ஷட்ஜம்னோ ரிஷபம்னோ எப்போ சொல்கிறோம்னு கேட்டால் வித் ரெஸ்பெக்ட் டு சம்மதர் ஸ்வரம் இப்போ பஞ்சமம் மத்தியமம்ங்கிறத அப்படின்னா அது என்ன ஸ்வரம் சாரி எதுவாக வேணா இருக்கலாம் பட் இட் பிகம்ஸ் பஞ்சமம் ஒன்லி இஃப் ஷட்ஜா இஸ் அசோசியேட்டட் ஸோ நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கிற எல்லாத்துலேயுமே அந்த ஒரு சயின்டிஃபிக் ஆஸ்பெக்ட் இஸ் விசிபிளி சீன் அந்த ஒரு இதில் அந்த வாதி சம்பாதிங்கிறது எப்போ அந்த பிச் பொசிஷன்ஸ் நம்ம பார்க்குறோமோ இந்த புக்ஸில் அதுலேருந்தே அது வர ஆரம்பித்தாச்சு அந்த வாதி சம்பாதிங்கிற கான்செப்ட் திஸ் இஸ் ஆல்சோ இன் வெஸ்டர்ன் மியூசிக் வி கால் இட் அஸ் கான்சனன்ட் இன்டர்வல் டிசனன்ஸ் இன்டர்வல் டிசனன்ஸ் கான்சனன்ஸ் வி கால் இட் இன் வெஸ்டர்ன் இந்த ஒரு கான்செப்ட் எல்லா சங்கீதத்துலேயுமே இருக்குது நம்ம பெரியவா வந்து அதை இந்த நாட்டிய சாஸ்திரத்தில் சிலப்பதிகாரத்தில் தே கால் இட் அஸ் இணை கிளை பகை நட்பு அப்படின்னு தான் வாதி சம்வாதி சம்வாதி அணுவாதி அணுவாதி அண்ட் விவாதி விவாதி நீங்கள் சொன்னது தொல்காப்பியத்தில் இருக்கா தொல்காப்பியம் வந்து முழுக்க முழுக்க இயல் இலக்கணம் இசை இலக்கணம் வந்து இருக்கவே இருக்காது காம்போசிஷன்ஸ் அதாவது வேர்ட்ஸுக்கு தான் இலக்கணம் சொல்கிறார் எழுத்துக்கள் இசை இலக்கணம் கிடையாது சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் அண்ட் பரதாஸ் நாட்டிய சாஸ்திரம் பஞ்சமரபு அப்படி அங்கே தான் வரலாம் அது தே ஸ்டாண்ட் அவுட் ஆஃப் த ஃபஸ்ட் ஆக்சுவலி லிட்ரேச்சர் ஒர்க்ஸ் டு மென்ஷன் அபவுட் திஸ் வாதி சம்வாதி அண்டு இந்த வாதி அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சம்வாதி அணுவாதி விவாதியை நம்ம வந்து டிசைன் பண்ணுறோம் வி அண்டர்ஸ்டாண்ட் தட் ஸோ த பாயிண்ட் இஸ் தட் தீஸ் வேர்ட்ஸ் ஆர் ஸ்டில் யூஸ்ட் இன் த மாடர்ன் கான்டெக்ட் ஆமாம் ஷட்ஜ பஞ்சமம் ஷட்ஜ மத்தியமம் வாதி வந்து ஷட்ஜமாக வச்சுக்கிற போது அதுக்கு என்ன இன்டர்வல் வந்து பஞ்சமம் அண்டு மத்தியமம் அதனால தான் ஸ்ருதி பாக்ஸில் கூட அந்த மத்தியமம் இருக்குது மத்தியம ஸ்ருதியில் நம்ம மத்தியமத்தை ஷட்ஜமாக வச்சுன்னு மறுபடியும் மேல் ஷட்ஜம் வந்து பஞ்சமமாக வருது ஸோ அந்த இன்டர்வல் வந்து இட் கவுண்ட்ஸ் அ லாட் அதே மாதிரி அந்த காந்தாரம்ங்கிறது வந்து அனுவாதியாக வருது அது மாதிரி விவாதிங்கிறது இட்ஸ் த ஷார்ட்டஸ்ட் இன்டர்வல் அப்புறம் இன்னொரு வார்த்தை ஒன்று யூஸ் படுத்துகிறோம் கிராமம்னு ஒரு வார்த்தை இருக்குது கிராமம்ங்கிற வார்த்தை வந்து இந்த இதில் வரும்போது ஒன் மெயின் பாயிண்ட் வந்து ஒரு வேர்டுக்கு பல மீனிங் உண்டு அந்த வேர்டுக்கு அந்த அர்த்தம் அந்த கான்டெக்ஸ்டில் என்னன்னு பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அதனால் கிராமங்கிறத நம்ம ஊரை சொல்கிறது கிராமம்னு சொல்கிறோமே அந்த மாதிரி அர்த்தம் இல்லை இங்கே மியூசிக்கில் வரும்போது
கிராமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் யூஸ் படுத்துகிறார். அது இன்னும் நீங்கள் யூஸ் படுத்துகிற இல்லையா? கிராமம் வந்து நேரடியாக சொல்காப்பியத்துலேயே மற்ற இடத்துலையே வரல. வேண்டாம். ஈவன் என் பஞ்சமரபு இட்ஸ் நாட் ஃபவுண்ட். பட் எதில் சொல்கிறாங்க கிராமத்தில் நம்ம சங்கீதம் படிக்கிறப்ப அந்த கிராமம் ஷட்ச கிராமம் கிராமம் தமிழ் நூல்களில் இல்லை. கிராமம் என்ற சொல் இல்லை. இல்லை இதுக்கு எதுக்குன்னா திஸ் ரிக்வயர்ஸ் ஃபர்தர் ரிசர்ச். இந்த குடுமியாமலைன்னு ஒரு ஊர், திருமயம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த இடத்துல கல்லில் எழுத்து எழுதியிருக்கு. அது வந்து 1300 இயர் ஓல்டு இன்ஸ்கிரிப்ஷன். இது அதில் கைசிக்கி மத்தியமே சதுஷ்பிரகார ஸ்வராகமாக அப்படின்னு எழுதிட்டு அந்த நாலு விதமாக அந்த ஸ்வரங்களை எப்படி ஆகமா சொல்லி சொல்கிறது அப்படிங்கிறத எழுதியிருக்கார். அதே மாதிரி சாதாரித்தே இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு இதை எழுதி அதை பாடுறது எப்படி அப்படிங்கிறத அப்படி அப்படியே எழுதியிருக்கார். 1300 இயர் ஓல்டு. அது இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக டிசைஃபர் ஆகலை. ஹவு தேவர் யூஸிங் இட் ஹவு தேவர் எழுதினுட்டும். ஸோ நாட்டியசாஸ்திரா இஸ் ப்ரீ மாடர்ன் இயரான வச்சுட்டிங்கன்னா 2000 வருஷம். இது 1300 வருஷத்துக்கு அது வந்திருக்கு. அதே இதை வந்து யூஸ் படுத்திருக்காங்க. அதை வந்து ப்ராபப்ளி இதை யூஸ் இட் ஆல்சோ ஃபார் வீணைக்கும் யூஸ் படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிராமங்களுக்கு இல்லை கிராமங்கிறத அதுக்கும் யூஸ் படுத்திருக்காங்க. கிராமங்கிறது ஒரு குரூப் ஆஃப் ஸ்வராஸ் ஸ்கேல், அவ்வளோதான். ஒரு ஒரு பேசிக் ஸ்கேல், அதுலேருந்து மூர்ச்சனைங்கிறது வருது. காம்போசிஷன், அந்த காம்போசிஷனுங்கிறது அங்கே எழுதியிருக்கிறத இன்னும் ஒரு இது பண்ண முடியல. So this is found in Natya Sastra for the first time. அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்தது வந்து மூர்ச்சனைன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. இஃப் யூ கேன் கிவ் மீ இன் ஷார்ட் இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல். ஏன்னா இந்த ஒரு குரூப் ஆஃப் சுரா சரிகம பரத சரிகம பதனிங்கிறது மூணு கிராமங்கள் இருந்தது. ஷட்ஜ பஞ்ச ஷட்ஜ மத்தியம அண்ட் காந்தார. காந்தார கிராமம் வழக்கத்தில் இல்லைங்கிற ஒரு இது இருக்கு. ஷட்ஜ கிராமத்திலேருந்து அந்த சரிகம பதனிங்கிற அந்த ஏழு ஸ்வரங்கள்லேருந்து வர மூர்ச்சனைகள் நீதா பமகரிசா நீதா பமகரிசா நீத அந்த ஒரு ஆர்டராக வருது இன் டிசெண்டிங் லெவல். ஸோ அதுதான் மூர்ச்சனைன்னு சொல்கிறோம். ஸோ ஒரு பேசிக் ஸ்கேல், அதுலேருந்து ஒரு ஏழு மூர்ச்சனை கிடைக்கிறது. ஸோ வாட் இஸ் அமேசிங் இஸ் தட் திஸ் டெக்னிக்கல் வேர்ட் இஸ் ஃபவுண்ட் இன் பரதாஸ் நாட்டிய சாஸ்திரா ஃபார் த ஃபஸ்ட் டைம் விச் கம்ஸ் டவுன் டு அதர் இது அண்ட் தட் இஸ் ப்ரிசர்வ்ட் ஹியர் இன் திஸ் பார்ட் ஆஃப் தி கண்ட்ரி. அப்புறம் ஒன்றும் சொல்கிறாங்க ஜாதிங்கிற சொல் நமக்கு நேரடியாக தமிழில் வரல. மூர்ச்சனையிலேருந்து வர்றது தான் ஜாதி. அதாவது ஜாதிங்கிறது இட்ஸ் நாட் நெசசரிலி ஆல் த ஸ்வராஸ் டு பி ப்ரெசன்ட். இட் குட் பி அவுடவா, இட் குட் பி ஷாடவா, இட் குட் பி வக்ரா வர்ஜா, எனி திங் ஆஸ் வி கால் டுடே த ஜன்ய ராகாஸ். ஸோ ஃப்ரம் ஒன் மூர்ச்சனா வி அரைவ் அட் சோ மெனி ஜாதிஸ். ஜன்ய ராகம், ஓகே. So many ragas, it has been calculated or moorchanailendu ivula varalam appdi. So certainly jati is a very highly technical word and that is used even today, but it's for the first time it occurs in yes sir. generala grama moorchana jati nu varumbodhu it means that yes and yes அது அந்தந்த கனெக்டேஷனில் அதை நம்ம யூஸ் பண்ணும்போது சிலப்பதிகார உரையில் அருகு சாதி பெருகு சாதின்னு சொல்கிறார். அதை ஜாத்தியை சாதி என்று சொல்லுகிறார். இன்னும் அதை டிசைஃபர் பண்ணலை. ஜாத்தினா ராகம்னு சொன்னேன் இல்லையா, ராகத்தை குறிக்க வருகிறது. Nowadays we associate it. ஆமாம். அப்புறம் இன்னொரு வார்த்தை இப்போ நம்ம நிறைய அதிகமாக யூஸ் படுத்துறது ஷாடவம் அவுடவம்னு என்னமோ சொல்கிறாங்க. தட் இஸ் டிவைடிங் ஆஃப் சம் ஆஃப் தி ஸ்வராஸ். இட் இஸ் நாட் டு பி நெசசரிலி ஆல் த ஸ்வராஸ் டு பி ப்ரெசன்ட். இட் குட் ஆல்சோ அவாய்ட் சம் ஆஃப் த ஸ்வராஸ் ஆஸ் வி ஃபைண்ட் இன் மோகனம் ஆர் மத்தியமாவதி ஆர் ஹிந்தோளம் ஆர் ஸ்ரீரஞ்சனி ஆர் மலை மாருத்தம். இட் குட் ஆல்சோ டிவைட் சம் ஸ்வரம். இல்லை, வாட் இஸ் தி டெக்னிக்கல் மீனிங் ஆஃப் இல்லை அதை
தமிழ் இசை நூல்களில் வருகிற மாதிரி சொல்லிடுறேன். ஏழு ஸ்வரங்கள் உள்ள சம்பூர்ண ராகத்துக்கு இங்கே பண் என்று பெயர். ஆறு உள்ளத்துக்கு நம்ம வந்து ஷாடவம்னு சொல்கிறோம், பண் பண்ணியல் என்று சொல்கிறோம். அதே மாதிரி அஞ்சு ஸ்வரம் உள்ள ராகம் மோகனம் மாதிரி மதிமாவதி மாதிரி அது திறம்னு சொல்கிறோம். அதே மாதிரி நாலு உள்ளது திறத்திறம்னு சொல்கிறோம். அது இருக்கிறது குரு லகு குரு லகுங்கிறதையும் அவர் யூஸ் படுத்துகிறார் இன் தி கான்டெக்ஸ்ட் ஆஃப் மியூசிக். தட்ஸ் த மெயின் பாயிண்ட். தாள அங்கங்கள், தாள அங்காஸ், குரு அங்க, குரு, பிளுதம், லகு, அதெல்லாமே தாளத்தினுடைய அங்கங்கள். லகுக்கு வந்து ஒன்னுன்னு வச்சுட்டா குருக்கு ரெண்டு, ரெண்டு பிளுதம், பிளுதம் அது மூணு. அக்ஷரத்துக்கு கூட குரு லகுன்னு உண்டோ? உண்டு. காலத்துக்கு மட்டும் இப்படி போட்டுருந்தா ஆமாம் பெருசுன்னு அர்த்தம். ஆமாம் அது பெருசாக இருக்கிறதுனால தான் அந்த கிரகத்துக்கே குருன்னு பேர். புளுத்தம், புளுத்தமும் சொல்கிறார். புளுத்தம் மூணு, புளுத்தமும் அவர் சொல்கிறார். அதுக்கடுத்தது கலான்னு சொல்கிறேன், கலைன்னு சொல்கிறமே ஒன்று. அது கலா, கலை, கலை அப்படிங்கிறது அந்த அது எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறது, அந்த காலப்பிரமாணம், கலை ஒரு கலை ரெண்டு கலை, அந்த இன்பிட்வீன் டூ அங்காஸ் அது எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறதுங்கிறத பொறுத்து அந்த கலை அமையிறது. இப்போது வந்து ஒரு இதில் அவர் என்ன சொல்கிறாருனாக்க, காம்போசிஷன் ஆஃப் தி பொயட்ரியில் வரும்போது அதை வந்து ரெண்டாக பிரிக்கிறார். தாளத்தோடு கூடியது, தாளம் இல்லாதது அப்படின்னு, சதாளம் அதாளம்னு சொல்கிறார். சதாளம்னா தாளத்தோடு சேர்ந்தது, சகிதம், தாள சகிதமானது ஒன்றும் தாளம் இல்லாதது ஒன்றும். தாளம் இருக்கிறது கீதத்தில் வரும், பட் அந்த பிரபந்தத்துக்கே தாளத்துக்கு வந்து வர்றதும் உண்டு. வார்த்தைகள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி வரணும், கரெக்டாக அந்த காம்போசிஷனில் அது மாதிரி வரணும். அதை வந்து என்ன சொல்கிறார், நிபத்தம் அனிபத்தம்னு சொல்கிறார். நிபந்தம்னா அந்த கட்டு, அந்த கட்டுக்குள்ளே நிற்கணும். அது சிலது கட்டுக்கு இல்லாமல் கூட போகலாம், அனிபத்தம்னு சொல்கிறோம். அதுக்கு அதுக்கு என்னமோ கட்டளை என்னமோ சொன்னார், கட்டளை, கட்டளை, எழுத்துக்கள், இத்தனை எழுத்துக்கள் தான் ஒரு அடியில் வரலாம் அப்படின்னு வரையறை தொல்காப்பியர் காலத்துலேருந்தே உண்டு. அது பின்னால் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கிறார் மற்ற இடங்களில். அதுக்கு கட்டளை கழிப்பா, கட்டளை கலித்துறை அப்படியெல்லாம் சொல்கிறது உண்டு. ஒரு ஒரு வரியில் இவ்வளவு எழுத்து தான் வரணும்னு கட்டளை இருக்கு. அதுக்கு அணி அணிய அநியத அக்ஷரம், நியத அக்ஷரம், அநியத அக்ஷரம் அப்படின்னு சொல்கிறார். நியத்தம்னாக்க ஃபிக்ஸட், ப்ரிஸ்கிரைப்டு, அநியத்தனா நாட் ப்ரிஸ்கிரைப். ஸோ இந்த காம்போசிஷன் யூஸ் பேசிக்கலி டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காம்போசிஷன்ஸ் அப்படிங்கிறத பரதர் சொல்கிறாரு. அப்புறம் தென் வி ஹவ் த்ருதம், த்ருதம்ங்கிறார். ஒன்றும் த்ருதம்ங்கிறது தாளத்தில் ஒரு அங்கமாக வருது, பட் அது ஜென்ரலாக நாட்டியசாஸ்திரத்தில் வரும்போது அந்த கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட இது மாற, அவர் சொன்ன மாதிரி அந்த
வேகம் அதை சொல்கிறது மாறுறது ஒரு சேஞ்ச் ஆஃப் ஃபேஸு அவர் சொன்னார். லகு பிராயம் அப்படின்னு ஒன்றும் லகு அதிகமாக வர்றது, இன்னொன்னும் குரு அதிகமாக வர்றது, ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து அதிகமாகிறது அப்படின்ட்டு. தென் வி ஹாவ் டூ இம்பார்ட்டண்ட் வேர்ட்ஸு இன் மியூசிக். ஒன்று வந்து த்ருவா அப்படின்னு ஒன்று சொல்கிறார் பரதர், வந்து த்ருவம்ங்கிறத சொல்கிறார். அது விருத்தத்துக்கும் உண்டு கீதத்துக்கும் உண்டு த்ருவம்ங்கிறது. தெர் இஸ் அ கம்ப்ளீட் சாப்டர் ஆன் த்ருவா. இதை வந்து தொல்காப்பியத்தில் சொல்கிறார் த்ருவம். துருவம்ங்கிறது இவர் பரதர் சொல்கிற துருவ கானாஸ்ங்கிறது அந்த சம் காம்போசிஷன்ஸ் விச் வேர் அந்த நாட்டியத்தில் அந்த ட்ராமாவில் யூஸ் பண்ணும்போது இருக்கிற காம்போசிஷன்ஸ் வந்து துருவ கானாஸ்னு பேர். அது எல்லாமே நொட்டேஷனோடையே பாடுறதும் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி தாளம் இல்லாமல் பாடுறதும் இருக்குது. துருவ கானம் வாஸ் தி ஏர்லியஸ்ட் காம்போசிஷன்ஸ் வி ஃபைண்ட். இப்போது இந்த ஹோல் இந்த துருவாங்கிற அப்படியே இருக்கும், அது ஒரு காம்போசிஷனாக இருக்கும். சங்கீத ரத்னாகரத்தில் கடைசியில் போர்ஷன்ஸில் அந்த மாதிரி தான் அதே தமிழில் தரவு அப்படின்னு சொல்கிறேன். இந்த ரூட் வேர்டு எல்லாத்தையுமே ஒன்றா இருக்கிறத பார்க்கலாம். அது அங்கே சான்ஸ்கிரிட்டில் ரூட் வேறையா இருக்கலாம். சான்ஸ்கிரிட்டில் வர வேர்ட்ஸுக்குள்ள தாத்து வேறையாகும், இங்கே வேறையாகவும் இருக்கும். ஆனால் சிலது ஒத்தே வரும். இப்போ கிளைய களிங்கிற மாதிரி, ஆனால் ரெண்டு ஒன்றும் இல்லை, அது போல தான் ரெண்டு ஒன்று தான். தரவு அப்படின்னு இங்கே வந்தால் தந்து முன்னிற்பது தருதல் முதல்ல வருது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாட்டு கடைசியில் திருப்பி திருப்பி வர்றது பல்லவி மாதிரி, அதுதான் தரவு இங்கே. லேடி அதுதான், தட்ஸ் வாட். இந்த த்ருவாவில் வந்து அஞ்சு பார்ட்ஸ் சொல்கிறார். பிரவேசிக்கா அப்படின்னு ஒன்று, ஆக்ஷேபிக்கா அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் பிராசாதிக்கா அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் அந்தரிக்கா அப்படின்னு ஒன்று, அடுத்தது நிஷ்கிரமணா அப்படின்னு ஒன்று. இதெல்லாம் பார்த்தா ஒன்றும் பயப்படவே வேண்டாம். பிரவேசிக்கனா நுழையிற போது பாடுறது, முதல் பிரவேசம் பண்ணுற போது பாடுறது. அதை பிரவேச தருன்னு சொல்கிறேன், பிரவேச தரு அப்படின்னு. அப்புறம் ஆக்ஷேபிக்கா, பிரசாதிக்கா, இதெல்லாம் அந்த இதில் எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் இதில் வருது, தமிழில் தொல்காப்பியத்தில் வருது. அப்படியே அப்படியே சொல்கிறார். அந்தரிகானா இடைநிலை அப்படிம்பாரு, அந்தரினா இடை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நிஷ்கிரமணானாக்கா வெளியில் போகும்போது போகணும்னு இல்லையா. அதான் அந்த கேரக்டரோட ஒரு பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாங்ஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதோட அதுதான் தான் துருவ கானாஸ்னு பொதுவாக வந்தது. துருவா அப்படிங்கிற ஒரு காம்போசிஷன்ஸ் இருக்கிறதா நம்மளுக்கு தெரியறது நாட்டியசாஸ்திரத்தில். அந்த துருவா வந்து எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துண்டு கடைசி வரையிலும் கொண்டு போகிறதுனால அது தரிக்கிறதுன்னு முதல் முதல்ல இருக்கிறது. ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு டு அவர் சொல்கிறாரு. இது கானத்துக்கும், இது கானத்துக்கும் சொல்கிறாரு, தருவுக்கும் சொல்கிறார். ரெண்டும் இந்த வாட் யூ கால் பிரவேச தரு, பிரவேச கானம் அண்டு ஆக்ஷேபிக்கா கானம், பிரசாதிக்கா கானம், அந்தரிக்காது கானம், நிஷ்கிரமண கானம்னு இருக்குது. அதையே த்ருவா அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் வந்து அவர் வந்து நிறைய தரு, அப்புறம் தாழிசை, அப்புறம் இடைநிலை, அப்புறம் இடை இதில், அப்புறம் சுரிதகம் அப்படின்னுட்டு கொண்டு அஞ்சு முடிக்கிறார். அதில் இதில் பல வகையான பாட்டுகள் தொல்காப்பியத்தில் வருது. அதில் கலிப்பாட்டுகள் வகையில் கலிப்பா வகைகளை சொல்லி கொண்டு வர்றார்.
அதில் அவர்கள் சொன்ன மாதிரி எடுப்புக்கு தரவுன்னு பேர், தந்து முன்னிற்பது தரவு. அதுக்கு துணையாக நிற்பதற்கு இணைத்தரவுன்னு பேர். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சரணம்னு சொல்கிறோம் இல்லையா, அநேகமாக மூணு தான் சொல்வேன் பொதுவாக வைக்கிற வழக்கம். மூணு வரலாம், நூறு நூறு கூட வரலாம், அந்த மூணு வைக்கிற வழக்கம். ஒன்றின் மேல் மூன்று அடிக்கு வருவது தாழிசை அப்படின்னு பேர். தாழிசை அது சரணம் என்று நம்ம இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த சுரிதகம் என்பது கடைசியில் முடிக்கிற ஒரு ரெண்டு அடி, அதற்கு சுரிதகம் என்று பெயர். கலிப்பாவில் மட்டும் எல்லா பாட்டுக்கும் சுரிதகம் வராது, கலிப்பாவில் மட்டும், கலிப்பா வகைக்கு மட்டும், அதுவும் சில கலிப்பா வகைகளுக்கு மட்டும் சுரிதகம் என்பது ஒரு உறுப்பு. கடைசி ரெண்டு வரியை ஒரு முடுகா பாடி முடிச்சிடுவோம். அதுக்கு மத்தியம காலமாக, மத்தியம காலமாக வேறு எப்படியோ அது ஈர, அதுக்கு வந்து ஈரடி மேல் வைப்பு, நாலடி மேல் வைப்புன்னு, மேல் வைப்புன்னு சொல்லுவான். அது சொல்லலாம். இப்போ மாதம் மாதர் பேரை கண்ணியா மலையான் மகளோடும் பாடி, மாதர் பேரை கண்ணியானே மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் சுவடே படாமல் கையாரடைகின்ற போதே காதல் மட பிடியோடு களிருவருவன கண்டே, காதல் மட பிடியோடு களிருவருவன கண்டே, கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன. இது போல கலிப்பாகுது தேவாரம். ஒவ்வொரு ஸ்டான்ஸாவுமே கொச்சக ஒரு போகு என்று சொல்லப்படுவது தொல்காப்பியர் நெறியில். அப்புறம் அப்புறம் துருவாவில் வர்ணம்னு சொல்கிறார். இப்போ வர்ணம் பாடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, வர்ணம்னு சொல்கிறார். அது அது என்ன அது வர்ணம்? வர்ணம் என்பது நாங்கள் அதிகம் சொல்கிற மாதிரி ரெண்டும், சம்ஸ்கிருதத்தில் வர்ணம் வேறு, இங்கே வர்ணம் வேறு. ஆனால் சொல் வந்து வெவ்வேறு தாத்துவிலேருந்து வந்தாலும் பொருள் ஒன்று தான். வண்ணம் என்பது ஓசை பற்றி, குரிலெழுத்தாவே வந்தால் அது ஒரு வண்ணம். இப்போ மோகன வர்ணமே எடுக்கல சரி சரி ச சரி சத சரி கரி க ப க ப த ப க ப த ப த சரி கரி க சரி ர ச ப த சரி க ச த ப கரி சரி நின்னு கோ. இதில் ஒரு குறியில் ஒரு நடியில் சேர்ந்து சேர்ந்து வர அழகு இருப்பாரு. எத்திரி பாடுங்க ஸ்வரம் சாகித்யம் ஸ்வரத்தை தான் சாகித்யம் தான். ஓகே சாகித்யம் கணவன் இருப்போம் நாம். ஓகே ஸ்வரம் மாத்திரம் எனக்கு அந்த வர்ணம் பாடமில்லை, எனக்கு நின்னே கோரி பாடம். கரி கரி சரி சரி ச கரி க சரி சத சரி கரி க ப க ப த ப ஏப க ப த பன்னு வரப்ப தா தா நெடில். மற்ற அது வரைக்கும் வந்து குறியிலவே வருது இல்லையா,
அது குறிலிசை வண்ணம்னு பேர். சித்திர வண்ணம்னு பேர். அடுத்தது நெட்டழுத்து வண்ணம்னு பேருக்கு நெடிலாவே வருது அது. இது மாதிரி குரில் நெடில் ரெண்டும் கலந்தது இப்படி வருவதற்கெல்லாம் வண்ணம்னு பேர். மொத்தம் 20 வண்ணம் சொல்லுகிறார் தொல்காப்பியர். அவங்க கேட்டது வர்ணம் வண்ணம் ரெண்டு ரெண்டு ஒன்று தான். இந்த வண்ணத்திலேருந்து வர்றது தான் சந்தம். இந்த வண்ணத்திலேருந்து பிறக்கிறது தான் சந்தம், சந்தஸ்னு சொல்றோம். அது எழுத்து கணக்கு உண்டு. அலங்காரங்கிறாங்களே அது அலங்கு ஆரம் தமிழ் சொல் தான் அது. நீங்கள் இதெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அலங்காரம் என்ற சொல் சங்க இலக்கியங்களில் தொல்காப்பியத்தில் கிடையாது. முதல்ல கந்தர் அலங்காரம் ஒன்று தான் நம்ம பார்க்குறோம் தமிழில், தமிழ் இலக்கியத்தில். ஏத்தி ஏத்தின்னு இந்த வார்த்தையெல்லாம் நாட்டு சாஸ்திரத்தில் இருக்குது. ஏத்திங்கிறது என்ன? அது வந்து அந்த வார்த்தைகள் அமைஞ்சிருக்கிற டைப்பை பொறுத்தது. சின்னதுலேருந்து பெருசாக வருது, பெருசுலேருந்து சின்னதாக வருது. இதுக்கு எல்லாத்துக்குமே காம்போசிஷன் எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக இந்த கொண்டு கூட்டி பொருள்கோள் அந்த மாதிரி சின்னதுலேருந்து பெருசாக அதோட அமைப்பு வந்தான் ஓடி வந்தான் நெடுந்தூரம் ஓடி வந்தான் அந்த மாதிரி ஒன்றுன்னா சேர்த்துன்னு போகிறது. அந்த மாதிரி குறைச்சிட்டே வருது. அப்புறம் அதோட அமைப்பு கொஞ்சமாக சேர்ந்து அப்புறம் மறுபடியும் அது பழைய நிலைமைக்கு வருது. இந்த மாதிரி பல வகைகள் தியாகராஜ யோக வைபவம் இருக்கு. ஆமா, யோக வைபவம் வைபவம் பவம் பம் கொண்டு கூட்டல். ஆமா, அது கொண்டு கூட்டல். அது இந்த இது அதே மாதிரி தேவாரத்தில் நிறைய வருது. சிதைகாரும் மட கிளியே நிறைய இருக்கு. இந்த ஆசிரியம் வஞ்சி வெண்பாட்டுங்கிற அது கொஞ்சம் நேரம் எடுக்கும், பரவாயில்லையா? சரி, இது தமிழில் 4 வகை ஓசைகள் சொல்லுகிறார்கள். 4 வகையான ஓசை. அது முதல் ஓசை வந்து அகவல்னு பேர். அடுத்த ஓசை வெண்பான்னு பேர், அதான் வெள்ளோசை. செப்பல்னு பேர், அகவல் செப்பல். அடுத்தது துள்ளல்னு பேர். அடுத்தது வஞ்சின்னு பேர். இந்த 4 ஓசைகள் தான் அடிப்படை.
இதை வைத்து கொண்டு இதற்கு ஏற்றவாறு நம்ம செய்யுள்களை பாடிக்கொண்டு போகிறார்கள். அந்த ஓசை எப்படி இருக்கும்னு கேட்டால் டென்ச்சர் பெரிய தொல்லை வந்து பல்கலை புலவர் இப்போ ஒரு உதாரணத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஓசை எப்படி அகவல் என்பது என்ன, மயில் அகவது போல வரணும். மயில் சத்தம் போடுறதுக்கு தான் அகவல்னு பேர். அது ரெட்டை ரெட்டையாக வரும். நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துருக்கீங்கன்னா தெரியும். அப்படின்னு தான் ஆச்சு. சேர்ந்தாப்பில் வரும், ஒத்தையாக வராது. தானத்தில் ஒன்று இருக்குது, மயூர தானம். தானத்தில் விசேஷமே ஜண்டை தான். ரெண்டு தானே மயிலினுடைய ஓசை அகவல். அது எப்படின்னா ரெட்டை ரெட்டையா வரும். இப்போ ஒரு உதாரணம் ரெண்டு வரியை மாத்திரம் சொல்றேன். நாராய் நாராய் செங்கால் நாராய் முதல் அடி. நீங்க அது வந்து பெருசாக நீங்கள் நேரெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நாராய் நாராய் செங்கால் நாராய் ரெட்டை ரெட்டையாக வருது இல்லையா ஆசை. பழம்பாடு பழம்பாடு பனையின் கிழங்கு பிழம் தந்த பவள கூர்வாய் செங்கால் நாராய். இதுதான் அகவல். இது சுலபமாக சொல்கிறேன். இது தமிழ் புலவர்கள் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. நேர் நேர் நிறை நேர் இது கொரியல் நடியில்னு போட்டு அது வேண்டவே வேண்டாம். இதுதான் இது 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 வந்து ரொம்ப சுலபமாக வச்சுக்கலாம். இது இது பாடுற முறைன்னு அது நம்ம இஷ்டத்துக்கு பாடிக்கலாம். செப்பல் என்பதுன்னு கேட்டால் செப்பும் வினாவும் வழால் ஓம்பல் தொல்காப்பிய சூத்திரம். இந்த ஓசையை பற்றி சொல்லிட்டு வரப்பொழுது அது சங்கீதத்துக்குன்னு இல்லை, பொதுவாக சொல்லுகிறார் அவர். அப்போ ஒருத்தன் சொன்னான்னா பதில் சொல்கிற மாதிரி வர்றது தான் செப்பல். அட்ல செப்பண்டி அப்படின்னு சொல்லுவான். நான் சொல்கிறதுக்கு அவன் ஒத்துக்கொண்டு சொன்னானாயானால் செப்பு அப்படின்னு பேர். அது என்னன்னு கேட்டால் ஒரு இப்போ தெருவில் அந்த கொடி பிடிச்சிட்டு போவான் சில பேர் அந்த திருவிழா சமயத்தில் எக்ஸிபிஷனுக்கெல்லாம். கோபாலா ஏன் சார், எங்கே போகிறேன், கடைக்கு போகிறேன், என்ன வாங்க பீடி வாங்க, என்ன பீடி லத்தீஃப் ஜாடி குள்ளநரி பீடி அப்படிம்பா. ஏற்ற இறக்கமாக ஒருத்தன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன். இந்த நான் தருவேன்கிற இடம் தான் லத்தீஃப் ஜாடி குள்ளநரி பீடி. தெரியுதுங்களா, இதுக்கு செப்பல்னு பேர். இது பாடுகின்ற முறை ஏற்ற இறக்கமாக பாடணும். எங்களை அப்படி தான் சொல்லி கொடுப்பார்கள். அந்த காலத்துலலாம் சுவாமிநாதையருடைய மாணவரிடத்தில் நான் படிச்சுருக்கேன். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க பெரியவங்களெலாம் சொல்லி கொடுத்த முறை இது. அப்புறம் இந்த துள்ளல்னு பேர் அடுத்தது. இது சுருக்கமாக சொல்கிறேன். துள்ளல் அப்படின்னா எப்படி இருக்கும்னு கேட்டால் இந்த அலைகள் துள்ளி வரப்பொழுது அப்படி ஏறி அதே அளவு இறங்கி ஏறின அளவு திரும்பி இறங்கி அப்புறம் மறுபடி ஏறி இறங்குறது. செல்வப்போர் கதக்கண்ணன் செருத்தெழுந்த சினவாழி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வெண்பாவுக்கு வர மாதிரியே தான் இருக்கும். வெண்பாவில் கேட்ட கேள்விக்கு பதில் சுருக்கமாகவும் இருக்கும் நீளமாகவும் இருக்கும். அளவு ஒத்து இருக்காது, ஆனால் கலியில் ஒத்து இருக்கும். அதுதான் வித்தியாசம். அதனால தான் வெண்பாவின் விகற்பம் கலி அப்படின்னு இலக்கணம் சொன்னாங்க. இப்போ நீராறும் கடலொடுத்த நிலமடந்தை கழிலொழுகும் சீராறும் வதனமேன திகழ்வாராதா கண்டம் இதில் அளவாக வருது பாருங்க. அதுதான் கலின்னு பேர். அதை பாடுற முறை அநேகமாக கண்டகதியில் இருக்கும். கண்ட நடை நீராறும் கடலொடுத்த
அப்படிதான் வரணும். நீராடும் கடலுடுத்தனும் என்னமோ துஷ்டிக்கு பாடுற மாதிரி பாடிபடுறாங்க. சரி, அது வேற சமாச்சாரம். அடுத்தது வஞ்சி தூங்கல்னு பேர். அந்த தூங்கல் ஓசை எப்படி இருக்கும்னு கேட்டால், தூங்கலுக்கு தெரியும் உங்களுக்கு தூங்குறதுன்னு என்ன? இல்லையா, எல்லாரும் தூங்குறதுன்னா அப்படியே கேட்டாங்க. பஸ்ஸில் தூங்குறான் பாருங்க, அதுக்குத்தான் தூங்கல்னு பேர். அவன் அப்படி இருக்கிற பொழுது இப்படி விழுவான், அதே சமயத்தில் இப்படி திரும்பவும் வந்துடுவான், ரிட்டர்ன்ஸ் டு த ஒரிஜினல் பொசிஷன். அப்புறம் திரும்பி இப்படி மறுபடியும் விழுவான், அதே மாதிரி திரும்பி வந்துடுவான். நாம் இடித்தா தெரியறதில்ல, அதே மாதிரி வரணும். இப்போ சிம்பிள் பெண்டுலம் இருக்கு இதில், ஃபிசிக்கல் பேலன்ஸில் அது இந்த பக்கம் எவ்வளவு ஆசிலேட் ஆகுமோ அதே அளவு இந்த பக்கம் ஆசிலேட் ஆகணும் இல்லையா. அந்த தெராசு முள் அப்படி வந்தால் ஒழுங்காக எடையை காட்டுறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி அமைப்பில் வர்றது தான் வஞ்சின்னு பேர். அது சாரி, தூங்கல் தூங்கல் உறக்கம்னு சொன்னது அப்படியே விழுந்துருது. தூங்கல் என்பது தூங்கிறது. ஆக்சுவலாக ஒரு தூக்கு கத்திரிக்காய் நம்ம இந்த காலம் ஒரு காலத்தில் தூக்கு தூக்குறது, ஆளை தூக்கிவிட்டான் அப்படிமா, ஆளை தூக்கிவிட்டான் அப்படின்னா மேலே தொங்க விட்டான்னு அர்த்தம். அதனால் தூங்கல் என்பது தொங்க விடுதல். அது காரணம் இப்படி இருக்கிறது இப்படி வரும், மறுபடியும் திரும்பி வந்துடும், இந்த பக்கம் வரும் மறுபடியும் திரும்பி வந்துடும். அதுபோல் நான மூங்கிலை மேலே தூங்கும் பனி நீர், தூங்கும் பனி நீர் வாங்கும் கதிரோனேன். அவ்வளவா, இப்படியும் அப்படியும் வந்தால் அதுக்கு வஞ்சின்னு பேர், தூங்கல்னு பேர். தூங்கல் ஓசை உடையதற்கு வஞ்சின்னு பேர், துள்ளல் ஓசை உடையதற்கு கலின்னு பேர், செப்பல் ஓசை உடையதற்கு வெண்பான்னு பேர், அகவல் ஓசை உடையதற்கு ஆசிரியப்பான்னு பேர். அப்புறம் இந்த இவர் கடைசியில் அந்த சொன்ன கான்செப்ட் நம்ம தானம் பாடுறச்சே, அனம் தத அனம் த அனம் தத போயிட்டு போயிட்டு தானே வந்து முடிக்கிறோம். ஒரு கன்க்ளூஷன் அதே அடுத்து போயிட்டு போட்டு வர மாதிரி கூட தோன்றுறது நம்மளுக்கு. ஒன்று ஒன்றே ஒன்று டைம் வாரம்னு ஒன்று சொல்கிறார். அது என்ன வாரம் என்பதற்கு பல பொருள் இருக்குது, ஒன்று ரெண்டு அல்ல. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வாரம் நம்ம பயன்படுத்துகிறோம். வாரத்துக்கு விட்டு விட்டேன்னா குத்தகைக்கு விட்டேன்னு அர்த்தம் இல்லையா. தாழ்வாரம் அடிவாரம் அப்படின்னா இடம்னு அர்த்தம். தவாரம் இல்லை தனக்கு ஒரு விடில்லை, தேவாரம் எது கடி அந்த குதம்பா தேவாரம் எது கடின்னு. அது முத்தம் தாழ்வாரம்லாம் வச்சு கட்டுறது அந்த காலம் இல்லைங்களா, அது வேறு. இப்போ வாரம் என்பதற்கு இசைப்பாட்டுன்னு ஒரு பொருள் இருக்குது. அது சங்கீதத்தில் வாரம்னா இசைப்பாட்டு, அதுக்கப்புறம் வாரம்னா அன்பு. வாரம் வீரன் மேவிய வேற்காடு வாரமாய் வழிபாடு நிறைந்தவர்னு சொல்லுவார். வாரம்னா கால், அதில் என்ன முதனடை தூக்கு இல்லை முதனடை வாரம், அப்புறம் வந்து கூடை திரள். முதல் நடைக்கு வாரம் ரெண்டாவதாக இருக்கும், அடுத்து அது பாதியாவது. ஆமாம், கால் அரை முக்கால் முழுசு. அப்போ முதல் நடை வாரம், அதுக்கு அரை வந்து கூடை, அதுக்கு அரை வந்து திரள் திரள். சரி க ம ப த நீ ச சரி க ம ப த நீ ச அப்படி போகிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. முதல் நடை வாரம் கூடை திரள். அப்புறம் இல்லை அதில் இன்னொன்று, வாரம்னா வாங்கி பாடுறது. இந்த அந்த காலத்தில் நல்லா பாட பாட்டுக்களை நல்லா வாங்கி
நடனம் ஆடுகிற பெண்ணு ஆடுவா, அவளுக்கு பின்னாலே இருந்து அவள் பாடத்தை திருப்பி பாடுவாள், திரும்பி அவனையும் பிடிக்கிறதுக்கு. அதுக்கு வாரம் பாடுதல் பேர், ரெப்டிஷன். அது வாரம் பாடும் தோரிய மடந்தை, அதாவது மாதவிக்கு சித்ராபதி வாரம் பாடினாளாம். அதனால் நாட்டியத்தில் வாரம்னா பின்னால் பாடுறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய கைவாரம்னு பேர் நாட்டியத்திலேயே. அது கைகள் வந்து அது என்னது இணைக்கை ஒரு அப்படின்னு கை காட்டுறது, ரட்டக்கை கைவாரம் பண்ணுறது, கைவார பிரபந்தம் எல்லாம் இருக்குது. அதனால் பல பொருள்கள் இருக்குது, வாரம் இருக்குது, இடத்த பார்த்து பொருள் பண்ணிக்கணும். முறி முறின்னு ஒன்று சொல்கிறாரு, முறி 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 முறின்னா முறிச்சு பாடுறது, வளை அதை கைகாலை முறிச்சுக்கிட்டு வராங்கிறான் இல்லையா, வளையறது. அதாவது எடுத்த இசையும் ஏலம் தமிழ் முறித்து பாடுதல் முறி எனப்படுமே, யாழ் முறிங்கிறோம். அதே போல் வாய்மொறின்னு ஒன்று இருக்கு, யாழில் வச்சு பாடினா யாழ்மொறி, அது வோக்கல் மியூசிக்கில் வருகிற பொழுது அதே வாய்மொறின்னு பேர். அந்த தேவாரத்தில் யாழ்மொழி, தேவாரத்தில் யாழ்மொழின்னே ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் ஞானசம்பந்தர். அந்த பாட்டு பாடு, மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மடகண்டமுனதோ மாதர் மடப்பிடியும் மடகண்ணபுரநாதோ நடை உடை மலை மகள் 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 நடை ஊடை மலை மகள் நடை ஊடை மலை மகள் நடையுடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ நடையுடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ. தேரை வீற்றி தரு துறையே திரு மணல் வீரியிடமே திரை சிலப்பதிகாரத்தில் வருது, அது அதுவும் மொழி தான், அது அதிலேருந்து தான் இங்கே வந்தது. அது ஏற்கனவே பழைய தமிழகத்தில் இந்த மொழி பாடுவது வழக்கத்தில் இருந்தது. அதனால் ராகம் தாளம் எடுத்த இயலும் ரெண்டும் கலந்தது தான், ரெண்டும் கலந்து. அதாவது எடுத்த இயலும் இசையும் தமிழ் முறித்து பாடுவது, இசை பாடுவது இயல் பாடுவது, இயல் வந்து மாத்திர கணக்கோடு உடையது. அதனால் லயமும் எதுவும் தான், ஸ்வரமும் அது முறித்து பாடுவது தான். அது இது இந்த நம்ம அட்டானாவில் பாடுறோமே, இப்படி அட்டானா ரொம்ப பிற்பட்ட ராகம், அந்த காலத்தில் நீலாம்பரியில் பாடிட்டு இருந்தாங்க. அது வழக்கத்தில் இல்லை, இப்போ ஒரு 200 வருஷமாக இந்த அட்டானாவிலே பாடிட்டு வந்துட்டாங்க, வந்துட்டுது. அதனால் நாம் மாற்ற முடியலை, அவ்வளோ. Actually, we are very thankful to Mr. Vaidyalingam and Kotilingam. Abhirami Sundari. She has a very good Abhirami Sundari. Very good.
we would like to have more such interaction. It's not one way traffic, and we would like to have more benefit of your knowledge and idha pannano. And my only observation is that as a historian, I look at it from the early period, chronologically early, middle, and then medieval, and then late, how it develops. That is all about I was interested in. And I find that Natya Sastra is a very simple and beautiful and lucid exposition of Indian music at such an age, nearly 2,200 years ago, what he has thought and what he has classified, and that has come down to this day without alteration, be it in Tamil or in Telugu or Karnataka or in all parts of India, wherever we have got classical music surviving, it comes from Natya Sastra. And it is something like what we have in sculptural representations. When you go and see the earlier thing, they are bold, lucid, simple. We can easily understand and appreciate it. Then, as time passes on, gradually it becomes more and more and more experience put into it, one trying to surpass the other, and so it becomes more and more complicated, and more complicated. And then something like Baroque, and it becomes more complicated. It is the same thing in music, it is the same thing in dance, it's the same thing in architecture, it is the same thing in literature, it is the same thing in philosophy. And so everywhere we see that there is a gradual progress. And what we are now accustomed to is to listen to what is in the 16th, 17th century, not 2,000 years ago. If we can concentrate little more on the earlier one, and then come down to say, you can split it up. Early part, middle part, late middle, and modern. Actually, earlier, they were all together, Natya Sastra. Yeah, they were all together. What we are now seeing is mostly music, the latest dance one. And drama. Latest one, more complicated ones we are seeing. But if you go into that earlier one, and they have tried to, if not the whole, but a good number or good part of it has been translated into Tamil. At Meipadu, Natya Dharmi and Loka Dharmi. Meipadu na 8 vidamana rasam, ashta vidamana rasam. In fact, in the Shajja Rishabha Gandhara, rasathoda kunde connect pandrara Natya Sastrathala Bharata. So these are all a very fascinating field of study, and if we can go back to that origin and then development, that will be also a part of very good method of understanding how it developed. So we probably may have more such demonstrations, and we will take periods. If it is a Chola period, 10th century, how it was, take only the literature of the 10th century and do that. And so it will be a very nice introduction to the understanding of the development. And we have a great Mr. Vaidyalingam and Kotilingam. He's a very nice singer. He will conclude this with a song by Mr. Dr. Nagaswamy avarude arpadamana karuthugal ellam avar eppozhume sirandara chirupanuppama paapar avarude kodangal romba vidhyasamaga irukum andha alavile avar irukke namakku pudhi pudhi karuthugal ellam avar namakku solli irukkarargal. The period of fixation padathile konjam engalukku avarku konjam verpaadugal undu naanga thulaapiyathu romba munnala kottu povom bharathare aduthu vappom na bharathar ilangodigalukku murpattavar பரதர் இளங்கோடிகளுக்கு முன்னால் வந்தவர் அதை நிறைய சொல்லியிருக்கார். அது சிலப்பதிய அர்த்தத்தில் நிறைய வருது. அதெல்லாம் எங்களுக்கு நிறைய எந்த கேள்வி கேட்டாலும் எங்களுக்கு நிறைய சொல்லி எங்களுடைய ஆராய்ச்சிக்கு துணை நிற்பவர் நம்முடைய டாக்டர் அவர்கள். காமனாக இருக்கிறது இயல் இசை நாடகம் சிலப்பதிகாரம், அதே மாதிரி தான் நாட்டியசாஸ்திரம். நாட்டியசாஸ்திரமும் இருக்குது. நாட்டியசாஸ்திரம் ரொம்ப சிறந்த செய்திகள்லாம் இருக்குது. நாட்டியசாஸ்திரத்தில் தமிழில் அறவத்தனாவலர்னு ஒருத்தர் திருவா திருப்பெருந்துறையில் இருந்தார். அவர் சுருக்கமாக எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான நூல் அது. தமிழில் அதே தான், அதே கொண்டு வந்திருக்கிறார். இப்போ ரொம்ப அருமையான செய்திகள்லாம் அவர்கள் சொன்னார்கள். இங்கே இன்றைக்கு இந்த அவையில் நம்ம நரசிம்மன் அவர்கள், சீதாராஜன் அவர்கள்,
மாதிரி பெரிய பெரிய இன்னும் அங்கே பெரியவர்கள்லாம் வந்திருக்கிறார். ரொம்ப அருமையான கருத்துக்களையெல்லாம் சொன்னார்கள். அத்தனை பேருக்கு நன்றி. ஆனால் அபிராமி வந்து அவர்களுக்கு கை கொடுத்த தெய்வம். அவர்கள் பல செய்திகளை நமக்கு அவர்கள் விளக்கி சொன்னார்கள். எனக்கு தெரிஞ்ச சொன்னேன், தம்பி ஏதோ தெரிஞ்சதை பாடினோம். அதனால் இருந்து கேட்ட பொறுமைக்கு நன்றி செலுத்தி கொண்டு இப்பொழுது ஒரு பாட்டோடு முடிக்கிறோம். அப்ரசாமிகளுடைய ஒரு பாட்டோட அந்த பாடலை சார் நாகசாமி சாருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. வெகு வருஷங்களுக்கு முன்னாடி அவர்கள் இங்கே இயல் பார்த்தோம், இசை பார்த்தோம், இது எல்லாம் அடங்கின கூத்து. இவர் அடிக்கிற கூத்து தான் இப்போ சம்பந்தர் என்ன, அப்பர் என்ன, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய கதை என்ன, தக்கையாக பழனி என்ன, அருணகிரியார், மாணிக்க வாசகர், ராஜராஜ சோழன் போன்ற இந்த நாட்டிய நாடகங்களையெல்லாம் தயார் செய்து ரொம்ப அற்புதமாக நம்ம இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு சென்றார்கள். அப்போது என்னை மிகவும் ஆட்கொண்டவர்கள் எனக்கு ஒரு முகவரி 20 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தவர்கள் அவர் தான். அதனால் அந்த நன்றியையும் இங்கே உங்கள் முன்னாடி தெரிவித்து கொள்வதால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பாட்டு என்னமோ தெரியல, அவருக்கு ரொம்ப உகந்த பாடல் அந்த பாடலோடு. இந்த அப்பர் சுவாமிகள்லாம் ஆமாம், 7ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டில் பாடின பாட்டு அது. அப்பர் சுவாமிகள் நாட்டியம் நாடகம்லாம் முடிஞ்சு அந்த கடைசி சீன், புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பொம்புவலூர் மேவிய புண்ணியனேன்னு இந்த மணி அடித்து சாமி வந்து அப்படி ஐக்கியமாகிற காட்சி. அந்த நாட்டியமாடின அந்த சூரிய நாராயண மூர்த்தி என்பவர் இப்போது கலாட்சேத்தராவில் ஆசிரியராக இருக்கிறார். அப்போது அவருக்கு வயசு ரொம்ப சின்ன வயசு தான். அந்த நடிச்சுட்டு கீழே வரார். அந்த நாட்டியத்தை நடத்தி தந்து அந்த விழாவுக்குரிய பெரிய முதலாளி அவரை பார்க்கணுன்னு அந்த அப்புறசாமி வேஷம் போட்ட பையன் சூரிய நாராயண மூர்த்தி ஓடி வராரு. நம்பவே மாட்டேன், கண்டோடனே அப்படியே விழுந்து வணங்குற மாதிரி அந்த இது கொண்டு வந்துட்டார். அவர் நான் ஏதோ நாட்டியம் ஆடின பிள்ளையான்னு நினைக்கல, அப்புறம் சுவாமிகளாகவே சாட்சாத் அப்படி அந்த காட்சி அமைஞ்சுது. அது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். அந்த காட்சிகளை மறக்க முடியாது. சரி, இப்போ இந்த பாடலை பாடி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். அங்கத்தை மண்ணு காக்கி அங்கத்தை மண்ணு காக்கி அங்கத்தை மண்ணு காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து அங்கத்தை மண்ணு காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து வங்கத்தை போக மாற்றி பாவித்தேன் பரமா கங்கத்தை மண்ணு காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து வங்கத்தை போக மாற்றி பாவித்தேன் பரமானின்னை சங்கோத்த மேனீ செல்வா சங்கோத்த மேனி செல்வ சங்கம் தேக மேனி செல்வ சாதல் நாள் நாயன் உன்னை சங்கம் தேக மேனி செல்வ சாதல் நாள் நாயன் உன்னை எங்கூற்ற என்ற போதா
எங் கூற்ற என்ற போ எங் கூற்ற என்ற போத எங் கூற்ற என்ற போத எங்கூற்றேன் கண்ட என்ற போதான் இங்குற்றேன் என் கண்ட செங்கொத்தமே நீ செல்வ ஆ